சீச்சி ஐயா என்ன ஆசை இது என்னத்துக்கு கைய கால புடிச்ச என்ன பம்மாத்துக்கு தியேட்டருக்குள் மனசு கெட்டு வீட்டுக்குள்ள சினிமா வாயா மாட்டிவிட்ட சிறு உடுப்பு ராத்திரியில் குஷியா இருக்கும் விழுந்தா சிரிப்பு வரும் ஐயா என்ன ஆசை இது என்னத்துக்கு ஐயா என்ன ஆசை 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 எல்லாம் சினிமா காரிங்க தான் உடுத்த வேணுமா அவன் பக்கத்துல பரிதவிச்சு என் உதட்டுக்கு சகப்படிச்சு அப்போ அவகிட்ட பார்த்ததெல்லாம் இப்போ உன்கிட்ட பார்க்கிறனே அவளை பார்த்து தானே உந்தன் எனக்கு எனக்கு வந்தது ஐயா என்ன ஆசை இது என்னத்துக்கு கைய கால புடிச்ச என்ன பம்மாத்துக்கு கண்ணதாசன் பாட்டில் சொன்ன கண்ணே கலைமானே கட்டி புட்டிக்கப்பா கண்ட கண்ட படத்தில் வர்ற காதல் காட்சியத்தான் நடத்தி காட்டப்பா பொழுது விடிய நேரமாச்சு